ஒரு இடி தாக்குதல் நடக்கும்போது அதோட வெப்பநிலை கிட்டத்தட்ட 50,000 டிகிரி ஃபாரன்ஹீட் போகுங்க. அதாவது சூரியனை விட 5 மடங்கு அதிகமாக இருக்கும். ஒரு இடி தாக்குதலோட நீளம் பார்த்தீங்கன்னா 2லேருந்து 3 மைல் வரையும் இருக்கும். அதாவது 3லேருந்து 5 கிலோமீட்டர் இருக்குன்னு சொல்றாங்க. வெனிசுலா அப்படின்னு சொல்லப்படுற நகரத்தில் கேட்டனோபோ லைட்னிங் அப்படின்ற ஒரு நிகழ்வு நடக்குங்க. அந்த நிகழ்வுல பார்த்தீங்கன்னா 1 மணி நேரத்தில் கிட்டத்தட்ட 16லேருந்து 40 வாட்டி இடி தாக்குதல் நடக்குங்க. கேட்கவே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்குல்லங்க. அதெல்லாம் சரி, உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கலாம், ஃபோன் பேசினா இடி தாக்குமா? அந்த சந்தேகத்துக்கான ஆன்சர் எங்கள் சேனலில் ஒரு வீடியோவாக போட்டிருக்கோம். மறக்காமல் அந்த வீடியோ பாருங்கள், அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.